Hey guys, welcome to Yelagiri series part 4. Yelagiri series நம்ம பார்த்துருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Fundora Park. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்றா வீடியோ போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலில் 1, 2, 3 3 வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த 3 வீடியோ மென்ஷன் பண்ணிப்பேன். இந்த பார்க் இங்கே லொக்கேட்டாக இருக்குது. ஸோ டிக்கெட் ப்ரைஸ்லாம் அண்ட் ஆல்சோ உள்ளே போனேன் நோட்டீஸ் பண்ணி சொல்லி நான் கிளியராக மென்ஷன் பண்ணிப்பேன். ஸோ வீடியோ பார்க்கணும் அதையும் பார்த்து லைக் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க பார்ட் 4 போகலாம். ஸோ போன வீடியோவில் பன்னீஸ்லாம் பார்த்தோம். முக்கியமாக க்யூட்டான சில பன்னீஸ்லாம் ஃபுல்லாக காமிச்சிட்டு பார்த்துட்டு கூட விளையாண்டுச்சுன்னு காமிச்சிட்டு பார்த்து முடிச்சுட்டு இங்கே வந்தீங்கன்னா இங்கே பார்க்குற விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே கேட்ஸ் இருந்துச்சு. முக்கியமாக வந்து ஃபிஷிங் கேட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த கேட்ஸ்லாம் பார்க்க ரொம்ப க்யூட்டாக இல்லை புசு புசுன்னு ஒரு ப்ளேஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். சில கேட்ஸ் தான் கொஞ்சம் அக்ரெசிவாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துக்குள்ள ப்ளேஃபுல்லாக வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து தாண்டி வந்தோம். இங்கே ஒரு சூப்பரான விஷயம் கண்டுபட்டுச்சு. நான் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ ஓனாக பார்த்துருக்கேன். அங்கங்கே சுற்றிட்டு இருக்கோம். அது மேலே கல்லாம் அடிச்சு தொத்தி விட்டுருக்கேன். பார்த்து இங்கே இருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா நியர்லி 2 to 3 feet இருக்கு. இவ்வளோ பார்க்க ரொம்ப பயங்கரமாக ஆச்சு. இது பேர் பார்த்தீங்கன்னா இக்வானாஸ். இது ஒரு இம்போர்ட்டட் டைப் பெட் தான். இது பேர் பார்த்தீங்கன்னா இக்வானாஸ் சொல்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து வளர்த்திங்கன்னா கையில் ஒரு சின்ன குட்டியாக தான் கொடுப்பாங்க. பட் வளர பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வளர்க்குறாங்க. அவ்வளோ பெருசாக வளர்ந்து முடிச்சு நிறைய வீட்டில் வாங்கி வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பார்ட் 5 பார்க்கலாம்.